Hey guys, welcome back to my channel. So, in this video, you can see an amazing status video. How do you use and edit this video? So, video is skip. If you like this video, please like our channel and subscribe. If you are in our Telegram group, join me. There are many updates. So, in the description box, there is a link. So, click the link and join me. Now, what do you want to do? You can open the VN app. Suppose you don't have VN app, this app is the place. Store available இருக்கு நீங்க play store ல இருந்து download பண்ணி open பண்ணிக்கோங்க உங்களுக்கு வந்து இந்த app பாத்தீங்கன்னா 100% வந்து free தான் kinemaster மாதிரி அந்த விதமான watermark logo எதுமே வராது so free தான் okay வா இப்போ download பண்ணி open பண்ணதுக்கு அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா blue colorல plus icon இருக்கு அந்த plus iconஐ click பண்ணி new project னு இருக்கும் so அத வந்து select பண்ணிக்கோங்க select பண்ணதுக்கு அப்புறம் video and photo னு இருக்கும் நீங்க என்ன பண்றீங்க இப்போ photo வந்து select பண்ணிக்கோங்க select பண்ணதுக்கு அப்புறம் நீங்க யாரோட photos வச்சு edit பண்ண போறீங்களோ so அவங்களோட photo வந்து import பண்ணிக்கோங்க இப்போ நான் வந்து photo-வ import பண்ணிக்கிறேன் So, photo add panel covering up at the blue color arrow mark and the arrow mark on the click panicong. Click panel covering up at the next page on the room. Next page under the cover in there the scroll panitanina. Last up at the black background image on the default away add arco and the black background image double click panic delete option or con. So, the click panic delete panitanga. Delete panel cover malapatina original or con. The original under the click panicong. Click panel cover in there the patina 9 of 16 and the ratio or concerning on the 9 of 16 and the ratio on the select panicong. Select panel cover papadina carita unloaded photo carita. 9 to 16 and ratio get the Marie set tido. Set tagana photo double click panic character move panic face la theory remari vacheringa. So which the cover tick code the back contain that the lang press panini get then second video make panaparing low. So then second on the character in the photo track panio chicoma. Track panic the cover tick code the back and ring a back and tap again in the icon click panic video and photo narco. So the select panta photo and the section on the select panicoma. Select pan the cover. If an add panacudi black screen image on the import panitanga. So in the black screen image import panna cover character frame ketha mari zoom panni vechirunga vechadhu kapra again indha edatha scroll pannittu vandina ungalku vandu blending and opacity nu irukum so adha vandu select panikonga opacity indradha select pannadhukku apra 100 la irukum neenga vandu light ah character vandu indha mari photo theriyra mari decrease panniringa or 60 vandu vechukonga vechadhu kapra tick kodutre back vandu indha image oda end la long press panninga indha mari video to end nu or option irukum so adha click panninginaale automatically vandu indha photo vandu track aidum track aanadhukku apra timeline first la eduthu vandu vechirunga vechadhukku apra again இந்த ஐகானை கிளிக் பண்ணி வீடியோ அண்ட் போட்டோ நர்க்கும் சோ அத செலக்ட் பண்ணிட்டு வீடியோ அண்ட் செக்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ நான் ஆட் பண்ணக்கூடிய green screen வீடியோக்கான டவுன்லோட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு சோ நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க டவுன்லோட் பண்ணி இம்போர்ட் பண்ணிருங்க இம்போர்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த அடுத்த ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கனா உங்களுக்கு வந்து இந்த அடுத்த பாத்தீங்கனா ஃபிட் னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் சோ அத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் again இந்த அடுத்த ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கனா உங்களுக்கு வந்து குரோமா கீ னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் சோ அத செலக்ட் பண்ணி கரெக்ட்டா green screen மேல மூவ் பண்ணி வெச்சிருங்க வெச்சதுக்கு அப்புறம் இப்போ அந்த green screen ரிமூவ் ஆறதுக்கு இங்க values on the character on the increase panic character set panic set panel cup a single ticker con and the single ticker on the click panicoma click panel cupper in padina on the expert option or con so in the option select panicoma select panel cupper in padina tick nor option or con sada on the click panicoma click panel cupper ipapatina the full away under eye modicha the cupper in that the only save to album or con sada click panic pending edit panacodi in the video where unglory gallery close save panicoma so ipa video edit panni export pannadukku appuram back vandringa back vandha peraga again blue color la irukkukudi plus icon click panni new project nu irukum so adha vandu select pannikonga select pannadukku appuram video and photo nu irukum neenga vandu ipo photo nradha select pannikonga select pannadukku appuram ipo vandu or photo va vandu import panni light ah vandu theriyra mari vechirupinga pathingala so ipa andha image vandu import pannirunga ipa na vandu import panikiren so and the image import பண்ணதுக்கு அப்புறம் again இங்க பாத்தீங்கன்னா blue color arrow mark இருக்கு அந்த arrow mark வந்து click பண்ணிக்கோங்க click பண்ணதுக்கு அப்புறம் மேல original இருக்கும் so அத click பண்ணிக்கோங்க click பண்ணதுக்கு அப்புறம் 9 of 16 அந்த ரேஷியோ வந்து select பண்ணிக்கோங்க select பண்ணதுக்கு அப்புறம் again scroll பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்து பாத்தீங்கன்னா again black background image வந்து default ஆவே add ஆயிருக்கும் so அத click பண்ணி delete பண்ணிடுங்க delete பண்ணதுக்கு அப்புறம் first நீங்க எத்தனை செகண்ட் வீடியோ மேக் பண்றதுக்காக track பண்ணி வச்சிங்களோ so அத்தனை செகண்ட் இந்த image மே வந்து track பண்ணிக்கோங்க track பண்ணி வச்சதுக்கு அப்புறம் tick கொடுத்துட்டு back வந்து again இந்த icon-ஐ click பண்ணி video and photo னு இருக்கும் so அத select பண்ணி இப்போ வந்து நீங்க VN ஆப்ல ஒரு வீடியோவை இப்ப எடிட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணி வச்சிருப்பீங்க பாத்தீங்களா சோ அந்த வீடியோ வந்து இம்போர்ட் பண்ணிக்கோங்க இப்போ நான் வந்து இம்போர்ட் பண்ணிக்கிறேன் so இந்த வீடியோவை இம்போர்ட் பண்ணதுக்கு அப்புறம் அகைன் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிட் னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் சோ அத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் அகைன் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்து பாத்தீங்கன்னா குரோமா கீ னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் சோ அத செலக்ட் பண்ணிட்டு கரெக்ட்டா எடுத்துட்டு போயிட்டு அந்த ப்ளூ ஸ்கிரீன் மேல வெச்சிருங்க வெச்சதுக்கு அப்புறம் அந்த ப்ளூ ஸ்கிரீன் நல்லா ரிமூவ் ஆறதுக்கு இங்க பாத்தீங்கன்னா வேல்யூஸ் இருக்கும் அந்த வேல்யூஸ்ல கரெக்ட்டா செட் பண்ணி டிக் கொடுத்துட்டு பேக் வந்துருங்க பேக் வந்த பிறகு இப்போ பாத்தீங்கன்னா கரெக்ட்டா சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய அந்த ப்ளூ ஸ்கிரீன் வந்து ரிமூவ் ஆயிடும் இப்போ நீங்க பேக்ரவுண்ட்ல ஆட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த இமேஜை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் டபுள் கிளிக் பண்ணிக்கோங்க
வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த இமேஜை ஜூம் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஜூம் அவுட் பண்ணிட்டு கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் டிக் கொடுத்துட்டு பேக் வந்துட்டு டைம் லைனை ஃபஸ்ட்லேயே வச்சுட்டு அகைன் இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி வீடியோன்னு ஃபோட்டோன்னு இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணிட்டு இப்போ ஃபோட்டோன்ற செக்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் ஆட் பண்ணக்கூடிய பேஞ்ச் இமேஜுக்கான டவுன்லோட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு அந்த ஃபோல்டரில் வச்சுருக்கீங்களா அந்த ஃபோல்டர் செலக்ட் பண்ணி இம்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த பேஞ்ச் இமேஜை வந்து இம்போர்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இந்த பிஎன்ஜி இமேஜ் ஆட் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக வந்து ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணி கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து இந்த கார்னரில் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இமேஜோட எண்டில் லாங் ப்ரெஸ் பண்ணி வீடியோ டெண்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணிச்சிருக்கக்கூடிய இந்த வீடியோ கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போய் மேலே வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி மேலே வச்சதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிஎன்ஜி இமேஜ் வந்து பேக்ரவுண்டில் போயிடும். ஸோ இந்த இடத்த போனதுக்கப்புறம் டிக் கொடுத்துட்டு பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு பிறகு இந்த இடத்த பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு செட் ஆகிடும். செட் ஆனதுக்கப்புறம் அகைன் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துடுங்க. வந்துட்டு ஃபஸ்ட்லேயே வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் அகைன் இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி வீடியோ அண்ட் ஃபோட்டோன்னு இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணி வீடியோன்ற செக்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து பிளாக் ஸ்க்ரீன் டெம்ப்ளேட் வீடியோ வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்னோ டெம்ப்ளேட் வீடியோவை இம்போர்ட் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக ஃப்ரேம்க்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ஃபிங்கரை யூஸ் பண்ணி கரெக்டாக ஜூம் பண்ணி வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் அகைன் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பிளண்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே போயிட்டு ஸ்க்ரீன்ன்ற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் சிங்கிள் டிக் இருக்கும். அந்த சிங்கிள் டிக்கு கொடுத்துட்டு பேக் வந்துடுங்க. பேக் வந்த பிறகு அகைன் இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி வீடியோன்னு ஃபோட்டோன்னு இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணிட்டு இப்போ ஃபோட்டோன்ற செக்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் ஆட் பண்ணக்கூடிய பேஞ்ச் இமேஜுக்கான டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணிட்டு இப்போ இந்த இமேஜை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பிஎன்ஜி இமேஜ் ஆட் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக வந்து ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணி கரெக்டாக எடுத்துகிட்டு போய் மேலே வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் டிக் கொடுத்துட்டு பேக் வந்துடுங்க. பேக் வந்த பிறகு இந்த இடத்த வந்து நீங்கள் ஏதாச்சும் லிரிக்ஸ் வீடியோ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா உங்களுக்கு வந்து லிரிக்ஸ் வீடியோ வேணும்னா ஏதாவது ஒரு சென்டென்ஸ் வந்து இந்த இடத்த வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்லி ஆடியோ சிம்பிள் இருக்கும். அந்த ஆடியோ சிம்பிளை கிளிக் பண்ணி மியூசிக்னு இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் எந்த சாங் வச்சுருக்கீங்களோ ஸோ அந்த சாங்கை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து என்கிட்ட இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு சாங்கை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் சிங்கிள் டிக் இருக்கும். அந்த சிங்கிள் டிக்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அகைன் இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி வீடியோ அண்ட் ஃபோட்டோன்னு இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணிட்டு அடுத்த பிஎன்ஜி இமேஜை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பாட்டிஃபை லோகோ இமேஜை இம்போர்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்த லாங் ப்ரெஸ் பண்ணி வீடியோ டெண்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வீடியோ எண்ட் வரைக்குமே ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்த ஜூம் அவுட் பண்ணிக்கோங்க. ஜூம் அவுட் பண்ணிட்டு கரெக்டாக எடுத்துகிட்டு போய் இந்த இடத்த வச்சுருங்க. ஸோ இந்த இடத்த வச்சதுக்கப்புறம் டிக் கொடுத்துட்டு பேக் வந்துடுங்க. பேக் வந்த பிறகு கரெக்டாக வந்து அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஜூம் அவுட் பண்ணி வச்சுருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக அந்த லோகோ இமேஜ் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஓவரால் ஒரு ஆட்டி ப்ளே பண்ணி பாருங்கள். ப்ளே பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோட எக்ஸ்போர்ட் ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இப்போ நீங்கள் எடிட் பண்ணக்கூடிய இந்த வீடியோவை உங்களுடைய கேலரிக்குள்ளே சேவ் பண்ணி